எழுச்சிப் படலம். கடுகிய தூதரும் காலில் காலின் சென்று இடி குரல் முரசு அதிர் அயோத்தி எய்தினார். அடியினை தோழ இடம் இன்றி மன்னர் தம் முடியோடு முடி பொறு வாயில் முன்னினார். முகந்தனர் திருவருள் முறையின் எய்தினார். திகழ்ந்து ஒளிர் கழல் இணை தொழுது செல்வனை புகழ்ந்தனர். அரசன் இன் புதல்வர் ஓய பின் நிகழ்ந்ததை இது என நெடிது கூறினார். கூறிய தூதரும் கொணர்ந்த ஓலையும் ஈறு இல்வன் புகழினாய் இது அது என்றனர். வேறு ஒரு உலமகன் விரும்பி வாங்கினான் மாறு அதிர் கழலினான் வாசி என்றனன். இலை முக படத்து அவன் எழுதி காட்டிய தலைமகன் சிலை தொழில் செவியில் சார்த்தலும் நிலை முக வளையங்கள் நிமிர்ந்து நீங்கிட மலையென வளர்ந்தன வைரத் தோள்களே. வெற்றிவேல் மன்னவன் தக்கன் வேள்வியில் கற்றை வார் சடை முடி கணிச்சி வானவன் முற்றை ஏழ் உலகையும் வென்ற மூரி வில் இற்றப்பேர் ஒலிக்கொள் அன்று இடித்தது இங்கு என்றனான் என்று உரைத்து எதிர் இடை விடாது நேர் துன்றிய கனை கழல்கள் தூதர் கொள்க ஏன பொன் திணி கலங்களும் தூசும் பொங்கினான் குன்று என உரிய குவவு தோலினான். வானவன் குலத்து ஏமர் வரத்தினால் வரும் வேனில் வேல் இருந்த அம்மிதிலை நோக்கி நம் சேனையும் அரசரும் செல்க முந்து என ஆணைமேல் மனமுரசு மறைக என்று ஏவினான். வானம் பரிவிரி திரை கடலை வள்ளுவன் தேம்பொழிந்தூழியாய் முடிச்சங்கண் மாலவன் ஆம் பரிசு உலகு எல்லாம் அளந்து கொண்ட நாள் சம்புவன் திரிந்து சாற்றினான். விடைபொரு நடையினான் சேனை வெள்ளம் ஓர் இடை இலை உலகின் என ஈண்டிய கடையுக முடிவினில் எவையும் கால்பட புடை பெயர் கடல் என எழுந்து போயதே. சில் இடம் உலகு என செறிந்த தேர்கள் தாம் புல்லிடு சுடர் என பொலிந்த வேந்தரால் எல்லிடு கதிர்மணி எரிக்கும் ஓடையால் வில்லிடும் முகில் என பொலிந்த வேழமே. கால் விரிந்து ஏழு குடை கணக்கு இல் ஓதிமம் பால் விரிந்து இடை பற்ப போன்றன மேல் விரிந்து ஏழு கொடிப்படலை விண் எலாம் தோல் உரித்து உகுவன போன்று தோன்றுமால் நுடங்கிய துகிர் கொடி நுழை கைமலை கடம் கழல் சேனையை கடல் இது ஆம் என இடம் பட எங்கனும் எழுந்த வெண்முகில் தடம்புணல் பருகிடந்தாழ்வ போன்றவே. இடை இள வெயில் எரிக்கும் அவ்வெயில் தழையிடை நிழல் கெடத் தழுவழும் அத்தழை மழை இடை எழில் கெட மலரும் அம்மழை குழைவுற முழங்கிடும் குழம்கொள் பேரியே. மண்மணி புறவிகள் மகளிர் ஊர்வன அன்னம் உந்திய திரை ஆறு போன்றன பொன் அணி புனர் முளை புரி மென் கூந்தலார் மின்யன மடப்பிடி மேகம் போன்றவே.
இணையெடுத்து இடை நெருக்க எழையார் துணை முளை குங்குமச் சுவடும் ஆடவர் மணிவரை வியத்து மென் சாந்தும் மகிழ்மேல் அணை எனப் பொழிந்தது அக்கடல் செல் ஆறு ஆரோ. முத்தினால் முழுநில எரிக்கும் மணிப்பத்தியால் இளவையில் பரப்பும் பாகினும் நித்திய நின்ற சொல் சிவந்த வாய்ச்சியர் உத்தராசங்கம் இட்டு ஒலிக்கும் குற்றமே. வில்லினார் வாளினர் வெறித்த குஞ்சியர் கல்லினை பழித்து உயர்கானகத் தோளினார் வள்ளியின் மருங்கினார் மருங்கு மாப்பிடி புல்லிய களிறு என மைந்தர் போயினார். மன்றல்லம் புதுமலர் மழையில் குழைந்தன துன்று இருங்கூந்தலார் முகங்கள் தோன்றலால் ஒன்று அலா முழுமதி ஊரும் மாம்போல் சென்றன தரள வான் சிவிகை ஈட்டமே. மொய்த்திரை கடல் என முழங்கு முக்குடைகளின் திசை நிலை கயிற்றை ஆய்வன மையல் உற்று இழி மத மழை ஆறாமையால் தொய்தலை கடத்தில சுழியானையே. சூருடை நிலை என தோய்ந்தும் தோய்கிலா வாருடை வனமுலை மகளிர் சிந்தை போல் தாரோடும் சதியோடும் தாவும் ஆயினும் பாரிடை மிதிக்கில பரியின் பந்தியே. ஊடிய மனத்தினர் ஊராத நோக்கினார் நீடிய உயிர்ப்பினர் தெரிந்த நெற்றியார் தோடு அவிழ் கோதையும் துறந்த கூந்தலார் ஆடவர் உயிர் என அருகு போயினார். மாறு என தடங்களை பொருது மரம் ஊறுபட்டு இடையிடை ஒடித்து சாய்ந்து ஊராய் ஆறு என சென்றான அருவிவாய் கடவுள் தாறு என கனல் உமிழ் தருக்கன் யானையே. உழுந்து இடம் இலை உலகம் எங்கனும் அழுந்திய உயிர்க்கெல்லாம் அருட்கொம்பு ஆயினான் எழுந்திலான் எழுந்து இடைப்படரும் சேனையின் கொழுந்து போய் கொடி மதில் மிதிலை கூடிற்றே. கண்டவர் மனங்கள் கைகொப்ப காதலின் வண்டு இமீர் கோதையர் வதன ராசியால் பண்திகழ் பண்டிகள் பரிசின் செல்வன புண்டரிக தடம் போவன போன்றவே. பாண்டிலின் வைத்த ஓர் பாவை தன்னோடும் இந்திய அன்பினோடு ஏகுவான் இடைகளின் வைத்த ஓர் பாவை தன்னோடும் இந்திய அன்பினோடு ஏகுவான் இடைக்காண்டலும் நோக்கிய கடைக்கண் அஞ்சனம் ஆண் தகைக்கு இனியது ஓர் அமுதாம் ஆயதே. பிள்ளை மான் நோக்கிய பிரிந்து போகின்றான் அல்லல் நீர் மருத வைப்பு அதனில் அன்னம் ஆம் புல்லும் மென் தாமரை பூவும் நோக்கினான் உள்ளமும் தானும் நின்று ஊசலாடினான். ஆம் கண் ஞானத்து அரசு மிடைத்து அவர் பொங்கு வன்குடை சாமரை போர்தலால் கங்கை ஆறு அடுத்தது கார் என சங்கு பேரி முழங்கிய தனையே. அமரர் ஆம் சொல் அணங்கு அணையார் உயிர் கவரும் கூர் நுதி கண் எனும் காலவேல் குமரர் நெஞ்சு குளிப்ப வழங்கலால் சமர புரியும்
சமர பூமியும் ஒத்தது தானையே. தோல் மிடைத்தன தூணம் மிடைத்தன வால் மிடைத்தன வான் மின் மிடைத்தன தாள் மிடைத்தன தம்மி மிடைந்தன ஆள் மிடைந்தன ஆளி மிடைந்தன வார்குலம் முளை வைத்த கண் வடங்கிட பேர்கிலாது பிறங்கும் முகத்தினான் தேர்கிலான் நெறிய அந்தரில் சென்று ஒரு முறி மாமத யானையை முட்டினான். சுழிகொள் பறித்துள்ள ஓர் தோகையால் வழுவி வீரலுற்றாளை ஓர் வள்ளல் தான் எழுவின் நீள் புயலதால் எழுவின் நீள் புயத்தால் எடுத்து ஏந்தினான் தழுவி நின்று ஒழியான் தாமரை மேல் வையான். துணைத்த தாமரை நோவா தொடர்ந்து அடர் கனை கருங்கனினாலை ஒரு காலை தான் பனைத்த வெம்முளைப்பாய் மத யானையை அணைக்க நங்கைக்கு அகலிடம் இல் என்றான். சுழியும் குஞ்சுமிசை சுரும்பு ஆர்த்திட பொழியும் மத யானையின் போகின்றான். கழிய கூறிய என்று ஒரு காரிகை விழியை நோக்கித் தன் வேலையும் நோக்கினான். தரங்க வால் குழல் தாமரை சீரடி கருங்கன் வால் உடையாளை ஓர் காலை தான் நெருங்கும் பூன் மாலை நீள் வளை தோழி நீர் மருங்குல் எங்கு மறந்தது நீர் என்றான். குற்றம் போலும் கொலைக்கண்ணினால் அன்றி மாற்றம் பேசுகிறாளை ஓர் மைந்தன் தான் ஆற்று நீரிடை கைகளால் எடுத்து ஏற்றுவார் உமையாவர் கொலோ என்றான். தள்ள அரும் பரம் தாங்கிய ஒட்டகம் தள்ளு தேம் குழையாவையும் தின்கில உள்ளம் எனத் தம் வாயும் உலர்ந்தன கல் உன் மாத்திரின் கைப்பணத் தேடியே. ஆர்த்த நோக்கினார் அல்திரள் மேனியார் பறித்த காவினார் பாப்பரர் ஏகினார் திருந்து கூடத்தை தின்கணகி தொடும் எருத்தின் ஏந்திய மால் களிறு என்னவே. பித்த யானை பிணங்கி பிடியில் கை வைத்த மேல் இருந்து அஞ்சிய மங்கைமார் எய்து இடுக்கண் உற்றார் புதைத்தார்க்கு இரு கைத்தலங்களில் கண் அடங்காமையே. வாம மேகலையாரிடை வளர்த்தி பூமி தோய் பிடி சிந்தரும் போயினார் காமர் தாமரை நாள் மலர் காணத்துள் ஆமை மேல் வரும் தேரையின் அங்கு ஆரோ. இம்பர் நாட்டின் தரம் அல்லால் இங்கு இவள் உம்பர் கோமகர்க்கு என்கின்றது ஒக்குமால். கம்பர் மாபரக் கால்கள் வளைத்து ஒரு கொம்பு அனாலை கொண்டு ஓடும் குதிரையே. சந்தவார் குழல் சொற்பவை தாங்களார் சிந்து மேகலை சிந்தையும் செய்களார் எந்தை வில் இருத்தான் எனும் இன்சொலை மைந்தர் பேச மனம் கழித்து ஓடுவார். குடையார் குண்டிகை தூக்கினார் குந்திய நடையார் நாசி புதைத்த கை நாற்றலார் கட களிற்றாயும் காரிகையும் அடைய அஞ்சிய அந்தனர் முந்தினார்.
நாறு பூங்குழல் நங்கையார் கண்ணில் நேர் வந்து உருவு வெளிப்படமாறு கொண்டானை வந்தனை ஆகில் வந்து ஏறுதேர் என கைகள் ஈச்சுவார். குதிரை தேரும் களிரும் குதிரையும் நிறைந்த வார் முரசும் நெளிந்து எங்கனும் இறைத்த பேர் ஒளியால் இடை யாவரும் உரைத்த உணர்த்திலார் உமரின் ஏகினார். நுண் சிலம்பி வளர்ந்தன நுண் துகில்கள் சிலம்பு கருங்குழலார் குழு உள் சிலம்ப ஒதுங்களால் புல் சிலம்பிடு பொய்கையும் போன்றதே. தென்திரை பறவை திரு அன்னவர் நுண்திரை புரை நோக்கினை கண்டு இறைப்பன ஆடவர் கண் களிவண்டு இறைப்பன ஆணை மதங்களே. ஊழை கழித்தன என்ன உயிர் துணை நுழை களி கருங்கண்ணியர் நுபுற இழை கழித்தன இன்யம எழுதும் மழை கழித்தன வாசி கழித்தவே. மண்களிப்ப நடப்பவர் வாழ்முக உண்களி கமலங்களின் உள் உரை தின்களிற் சிறு தும்பி என சிலர் கண்களித்தன காம கழிக்கவே. என்ன மாத்திரமும் அரிதாம் இடை வண்ண மாத்துவர் வாய்க்கனி வாய்ச்சியர் திண்ணம் மாத்து ஒளிர் செய் இளநீர் ஈழி சுண்ணம் ஆத்தன துளியும் ஆத்தவே. சித்திரத் தடந்தேர் மைந்தர் மங்கையர் உய்த்து உரைப்ப நினைப்ப உழப்பிலார் இத்திரத்தினார் எத்தனையோ பலர் மொய்த்து இறைந்து வழிகொண்டு முன்னினார். குசை ஒரு பரியும் தேரும் வீரரும் குழுமி எங்கும் விசையோடு கடுகப் போகி வீங்கிய தூளி விம்மி பசை உரு துளியின் தாரை பசுந்தோலை அடைந்த மேகம் திசைதோறும் நின்ற யானை மதத்தோலை செம்மிற்று அன்றே. கேடகத் தடக்கையாலே கிளர் ஒளி வாளும் பற்றி சூடகத் தளிர்கை மற்றை சுடர்மணி தாடகை பற்றி ஆடகத்து ஓடையானை அழி மதத்து இழுக்கால் ஆற்றில் படக்க காலினாரை பயப்பய கொண்டு போனார். செய்களின் மடுவில் நல் நீர் சிறைகளில் நிறைய பூத்த நெய்தலும் குமுத பூவும் நெகிழ்ந்த செங்கமலப் போதும் கைகளும் முகமும் வாயும் கண்களும் காட்டக் கண்டு கொய்து அவை தருதீர் என்று கொழுந்தனாரை தொழுகின்றாள். கொழுந்தனாரை தொழுகின்றாள். பந்தியாம் புறவி நின்று பாரிடை இழிந்தோர் வாச குந்தல பரம் சோர குலமணி கலன்கள் சிந்த சந்த நுண் துகிலும் வீழ தளிர் கையால் அணைத்து சார வந்து வேழம் என்ன மயில் என இரியால் போவார். குடையோடு பிச்சம் தொங்கல் குழங்களும் கொடியின் வடும் இடை மயங்கி எங்கும் வெளிகறந்து இருளை செய் படைகளும் முடியும் பூணும் படர் வெயில் பரப்பிச் செல்ல
இடை ஒரு கணத்துள்ளே இரவு உண்டு பகலும் உண்டே. முறுக்கு இதழ் முத்த மூரல் முறுவலார் முகங்கள் என்னும் திருக்கிளர் கமல போதில் திட்டின கிடந்த கூர்வாள் நெருக்கு இடை அறுக்கும் நீவீர் நீங்குமின் நீங்கும் என்றும் என்றும் அருக்கனில் ஒளிரும் மேனி ஆடவர் அகலப் போவார். நீத்த அருநெய்யின் உற்ற நெருக்கினால் சுருக்குண்டு அற்று காந்தின மணியும் முத்தும் சிந்தின கலாபம் சூழ்ந்த பந்தலின் அல்குலார்தம் பரிப்புறம் புலம்பு பாத பூந்தளிர் உரைப்ப மாகி போக்கு அரிது என்ன நிற்பார். கொற்றனல் இயங்கள் எங்கும் கொண்டலின் துவைப்ப பண்டிப்பெற்று ஏறு அன்ன புல்லின் பேதையர் வெறுவி நீங்க முற்று உருவரங்கள் எல்லா முறை முறை பாசத்தோடும் பற்று அற வீசி ஏகி யோகியின் பரவு தீர்த்த கால் செறி வேக பகர் கார்முக உண்டை பாரா வரச்செறி கொங்கை அன்ன கும்பமும் மறுப்புக்கான பல் செறி கடலின் தோன்றும் பனைக்கை மால் யானை என்ன நீர் சிறை பற்றி ஏறா நின்ற குன்று அணையா வேழம். அறல் இயல் கூந்தல் கண் வாள் அமுது உகு குமுதச் செவ்வாய் விரலியோடு நல் யாழ் செய்யார் புறவி மேலார் நரை சேவி பெய்வது என்ன நைவல அமுத பாடல் முறை முறை பகர்ந்து போனார் கிண்ணற மிதுனம் ஒப்பார். அறிவிப்பெய் வரையின் பொங்கி அங்குசம் நிமிர எங்கு இரியாலின் சனங்கள் சிந்த இளங்களிர் சிறு கண் யானை விரிசிறை தும்பி வேறு ஓர் வீழ் மதம் தோய்ந்து மாதர் சூரி சுழல் பாடிய வேற்று பிடியோடும் தொடர்ந்து செல்ப. நிறைமதி தோற்றம் கண்டனில் நெடுங்கடலிற்று ஆகி அரைவரை துவைப்ப தேரும் அணையும் ஆடல் மாவும் கரைகேழுவல் வேல் காணரும் மைந்தரும் கவினி ஒல்லை நெறியிடை படர வேந்தன் நெய் மங்கையர் தாம் செல்வார். பொய்கையம் கமலக்கானில் பொலிவது ஓர் அன்னம் என்ன கைகையர் வேந்தன் பாவை கணிகையர் ஈட்டம் பொங்கி இருநூறு குழந்தை ஆய் மணி சிவிகை தன் மேல் தெய்வ மங்கையரும் நாண தேன் இசை முரள போனால் விரிமணித்தார்கள் பூண்ட வேசரி வெறி நில் தோறும் அரி மலர் தடங்கண் நல்லார் ஆயிரத்து இரட்டி சூழ குறுமணி சிவிகை தன் மேல் கொண்டலின் மின் இது என்ன இருவரை பாய்ந்த நங்கை யாழ் இசை முரல் போனால். வெல் எயிற்று இளவச் செவ்வாய் முகத்தை வெண்மதியம் என்று கொள்கையின் சுற்றும் மீன்கள் முழுமிய அணைய ஊர்தி தெல்லறி பாண்டி பணிச் செய்யார் இசைத்தேன் சிந்த வல்லலை பாய்ந்த நங்கை வானவர் வணங்க போனால். செங்கையில் மஞ்சை அன்னம்
சிறு கிளி பூவை பாவை சங்கு உரை கழித்த அன்ன சாமரை முதல தாங்கி இங்கு அலாது எண்ணுங்கால் இவ்வேழு திரை வழங்கம் தன்னில் மங்கையர் இல்லை என்ன மடந்தையர் மருந்து போனார். காரணம் இன்றியையும் கனல் ஏழ விழுக்கும் கண்ணார் வீர வேத்திரத்தார் தாழ்ந்து விரிந்த கஞ்சுகத்து மெய்யார் தாரணி புரவி மேலார் தளத்து உளார் கதிக்க சொல்லார் ஆர் அணங்கு அணைய மாதர் அடிமுறை காத்து போனார். கூனோடு குரலும் சிந்தும் சிலத்தியர் குழமும் கொண்ட பால் நிற புரவி அன்ன புல் என பாரில் செல்ல தேனோடு மியிரும் வண்டும் தும்பியும் தொடர்ந்து செல்ல பூ நிறை கூந்தல் மாதர் புடைபிடி நடையில் போனார். துப்பினி மணியின் பொன்னின் சுடர் மரகதத்தின் முத்தின் ஒப்பு அறம் அமைந்த வையம் ஓவியம் புகழ ஏறி முப்பத்திற்று ரட்டிக்கொண்ட ஆயிரம் முகிழ்மென் கொங்கை செப்ப அருந்திருவின் நல்லார் தெரிவையார் குழப்போனார். செவிவாயின் அமிர்த கேள்வி தெவிட்டினார் தேவர் நாவின் அவிக்கையின் அளிக்கும் நீரார். ஆயிரங்கோடி சூழ கவிகையின் நிழல் கற்பின் அருந்ததி கணவன் வெள்ளை சிவிகையில் அன்னம் ஊரும் திசைமுகன் என்ன சென்றான். பொறுகளிறு இழிவு பொன்தேர் பொலங்கழல் குமரர் முன்னீர் அறுவரை சூழ்ந்தது என்ன அருகுபின் முன்னும் செல்ல திருவளர் மார்பார் தெய்வச் சிலையினார் தேரார் வீரார் இருவரும் முனிப்பின் போன இருவரும் என்ன போனார். சிந்திய நியமம் முற்றி நித்திய நியமம் முற்றி நேமியான் பாதம் சென்னி வைத்த பின் மறைவல்லோர்க்கு வரம்பு அருமணியும் பொன்னும் பத்தி ஆண் நிறையும் பாரும் பறிவுடன் நல்கி போனான். முந்து அணிவயிர பூனான் மங்கள முகிழ்ந்த நல் நாள். இருவிறப்பாளர் என்ன இரார் மணிக்கலசம் ஏந்தி அருமறை வருக்கம் ஓதி அருநீர் தெளித்து வாழ்த்தி வரன் முறை வந்தார் கோடி மங்கள மழலைச் செவ்வாய் பருமணி காலப்பத்தார் பல்லாண்டு இசை பரவ போனார். கண்டிலான் என்னை என்பார் கண்டனன் என்னை என்பார் குண்டலம் வீழ்ந்தது என்பார் குறுக அரிது இனி சென்று என்பார் உண்டுகொள் எழுச்சி என்பார் ஒலித்தது சங்கு என்பார் மண்டல வேந்தர் வந்து நெருங்கினார் மயங்க மாதோ. பொற்றொடி மகளிர் ஊரும் போலான் கொல்தரப்புறவி வெள்ளம் சுற்றுரு கமலம் பூத்த தொடுகடல் திரையின் செல்ல கொற்ற வேல் மன்னர் செங்கை பங்கைய குழங்கள் கூம்பமற்று ஒரு கதிரோன் என்ன மணி நெடுந்தேரில் போனான். ஆர்த்து விசும்பை முட்டி மீண்டு அகன் திசைகள் எல்லாம் போர்த்து அங்கு ஒருவர் தம்மை ஒருவர் கட்புலம் கொலாமை தீர்த்து செறிந்து ஓடி
திரை நெடுங்கடலை எல்லாம் துரத்தது சரகரோடு பகையெய்தென துளி வெள்ளம். சங்கமும் பனை கொம்பும் சங்கமும் பனையும் கொம்பும் தாளமும் காலத்தோடு மங்கள பேரி செய்ய பேர் ஒளி மழையால் ஓட்ட தொங்கலும் குடையும் தொகை பிச்சமும் சுடரை ஓட்ட திங்கள் வெண்குடை கண்டு ஓட தேவரும் அருள சென்றான். மந்திர கீதை ஓதை வலம்புரி முழங்கும் ஓதை அந்தணர் ஆசி ஓதை ஆர்த்து எழும் முரசின் ஓதை கந்துகொள் களிற்றின் ஓதை கடிகையர் கவியின் ஓதை இந்திர திருவான் செல்ல எழுந்தன திசைகள் எல்லாம் நோக்கிய திசைகள் எல்லாம் தன்னையே நோக்கி செல்ல வீக்கிய கழல்கள் வேந்தர் விரித்த கை மலர்கள் கூப்ப தாங்கிய களிரும் நேரும் புரவியும் படைஞர் தாளும் ஆக்கிய துளி விண்ணும் மண்ணுலகு ஆக்கப் போனான். வீரரும் களிரும் தேரும் புரவியும் இடைந்த சேனை பேர்வு இடம் இல்லை மற்றுவோர் உலகு இல்லை பெயர்களாக நீருடை ஆடையாலும் நெளித்தனல் முதுகை என்றால் பார்பொறை நீக்கினான் என்று உரைத்தது எப்பரிசு மன்னோ. இன்னும் ஏகி மன்னன் யோசனை 2 சென்றான் பொன் வரை போலும் இந்து சைலத்தில் சாரல் புக்கான் மண்மதக் களிரும் மாதக் கொங்கையும் மாறன் அம்பும் தென்வரை சாந்தும் நாரச் சேனை சென்று இருத்தது அன்றே.